நாம் இருவரும் சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும் போது நம்ம பெற்றெடுத்த தந்தை இறந்து விட்டார். அன்று முதல் இன்று வரை தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாக நாம் இருவரும் வளர்த்து வருவது யார்? நம்மளுடைய தாய் அண்ணா. அம்மாவை விட்டு விட்டு வந்து சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருக்கிறோம். அம்மாவோ எப்போது பார்த்தாலும் அப்பா சமாதி அனுப்ப அழுதுட்டே இருக்காங்க. இனிமேல் அம்மா அழவே கூடாதுண்ணா. அவங்களுக்கு ஆறுதலாக நாம் இருவரும் இருக்க வேண்டும். கண்டிப்பா அண்ணா. அது மட்டும் கிடையாதம்மா, அம்மாடத்தில் ஒரு வார்த்தை எடுத்து சொல்லி உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று அண்ணனுக்கு ஆசை. அம்மா போத வாய் முடுங்கண்ணா. என்ன வார்த்தை சொல்றீங்க? வந்தது வராதுன்னு எனக்கு திருமணம் நாள் குறிக்கிறீங்க. எனக்கு என்னன்னா வயசாயிடுச்சு. எனக்கு இப்போது திருமணமே வேண்டாம். கண்ணு பெண்ணுக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று எல்லா அப்பா அம்மாவுக்கும் அண்ணனுக்கு ஆசை இருக்குமா? ஒரு தங்கச்சிக்கு திருமணம் செய்யணும்னா எல்லாருக்குமே ஆசை அன்பு இருக்குன்னா நான் எதுக்காக திருமணம் வேண்டாம்னு சொல்ல தெரியுமா? இப்ப இருக்கிற ஆம்பளைங்களை யாருமே நம்பவே முடியல. அதனால திருமணம் செஞ்சுட்டா உன் தங்கச்சி நாம வேதனை படணும் வேணாம். நல்ல மாப்பிள்ளையா தேர்ந்தெடுத்து அண்ணனுக்கு திருமணத்தை முடிச்சு வைக்கிறோம். நீங்க நல்ல மாப்பிள்ளையே பார்த்து எனக்கு திருமணம் செய்யணும்னா முதல்ல உங்களுக்கு திருமணம் ஆகட்டும். உங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கணும். அவனோ வளர்ந்து வாலிபமான பிறகு அவனே திருமணம் செஞ்சுக்கிறேன். அதுக்குள்ள வயசாயிடுமா? இந்த அண்ணன் சொல்ல கேளுமா? உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று மனக்கோட்டையே கட்டிவிட்டு. எப்படி தெரியுமா? உனக்கு திருமணம் முடிந்த உடனே நீ மாமியார் வீட்டுக்கு சென்று எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் தெரியுமா? அண்ணன் சொல்லை கெட்டி கெட்டி கல்யாணம் பண்ணிக்கம்மா. அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா. அண்ணன் சொல்லை கெட்டி கெட்டி கல்யாணம் பண்ணிக்கம்மா. அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா. அண்ணன் சொல்லை கெட்டி கெட்டி கல்யாணம் பண்ணிக்கம்மா. அக்கம் பக்கம் நீ பயந்து வாழ்ந்திட வேணும் அம்மா. சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாரும் உன் பேரை பெருமைய சொல்லணும். சோதனை வேதனை வந்தாலும் கண்ணு துணிவோடு வாழணும். நல்ல மகராசி நல்ல பெயரை எடுத்து பெருமை எனக்கு சேர்த்திட வேண்டும் அம்மா. அண்ணன் சொல்லி
செய்து கொண்டு பிறந்து வீட்டு பெருமையை புகுந்து வீட்டு சென்றதை நம் மாடு காப்பாற்ற வேண்டும். அண்ணா இருந்தாலும் இந்த தங்கச்சிக்கு நீங்க திருமணம் செய்யணும்னே முடிவு பண்ணிட்டீங்க. இருந்தாலும் உங்கள் விருப்பப்படியே ஆகட்டும் அண்ணா. ஆமா நமக்காக அம்மா எதிர்பார்த்து கொண்டிருக்காங்களவா? சீக்கிரம் வாங்க. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்ணே வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சு பொழுதிருக்க பறந்துடுச்சு போனது மறந்துடுச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்ணே வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சு கூட்டம் போட மகராசம் பேச்சு மலையேறி போச்சு ஆனாலும் என் நெஞ்சம் அலைப்பாயுதே. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ள அத அழைச்சு வச்சு முழக்காது எல்லே வெத போட்டு விதைத்தீனு எல்லே பிறகோடு வந்தேனே இங்கே பிறகாகி போனேனே அங்கு காசாவே நான் இங்கு யாரு பூவோடு சேராத நாரு ஏனென்று ஒரு பார்வை சோகம் ஒன்றல்ல நூறு ஆகாய பூமி ஆகாது சாமி அழுகின்ற பெண்ணுக்கு ஆயி கண்ணீரி. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சு பொழுதிருக்க பறந்துடுச்சு போனதே மறந்துடுச்சு. வணக்கம். நானும் இந்த மனித நாட்டில் ஏழு குடும்பத்தில் பிறந்து முன்னாள் கோட்டை காவலன் நாகப்படுக்கும் மனைவியாக ராஜேஸ்வரி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகின்றேன். எனக்கோ 2 குழந்தைங்க இருக்காங்க. என்னுடைய மகன் பேரோ கதிரவன், மகள் பேரோ மலர்கொடி. என் குழந்தைங்க சின்ன வயசுல இருக்கும் போது என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார். எப்படியே கஷ்டப்பட்டு என் குழந்தைங்களை வளர்த்து ஆளாக்கிட்டேன். அனைத்தினமும் என்னுடைய கணவர் சமாதிக்கு சென்று தீபம் ஏற்றுவது வழக்கம். இப்பொழுது என்னுடைய கணவர் சமாதிக்கு செல்கிறேன். அடியாத்தாடி இந்த மண்ணக்கீழே என்னை விட்டு பிரிந்தது சரிதானா? அடியம்மாடி இந்த அண்ணக்கீழே என்னை விட்டு மறந்தது சரிதானா? உயிரோடு உறவாத ஒரு கோடி ஆனந்தம் இவ தேடோ நீரோ யாரோ காரணம். அடியாத்தாடி என்னை விட்டு போனே ராஜா வந்து சேரக்கூடாதா? என்னை விட்டு போறே ராஜா
ஆசைப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம், ஆசைப்பட்ட நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம். உன்னை சொல்லி தப்பே இல்லை, என்ன செய்ய உத்தேசம்? பார்த்த ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதில்லை, கட்டு மரம் காவலுக்கும் காவல் இன்னும் தீரவில்லை. கட்டு தரிக்காரோ கண்ணு குட்டியாரே, தொட்டு தொட்டு சென்றல் பேச தூக்கம் கெட்டு போறேனே. ஒரு பொன்மானே அடியாத்தாடி, இந்த வண்ணக்கு என்னை விட்டு பிரிந்தது சரிதானா? அடி அம்மாடி, இந்த அன்புக்கு என்னை விட்டு மறந்தது சரிதானா? உயிரோடு உறவாத ஒரு கோடி ஆனந்தம், இவன் தேடும் நீடும் யாரோ காரணம். அடியாத்தாடி அத்தா, காணாத கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வெத போட்டு விளைஞ்ச பயிறு வீணா போயிடுமா. ஒரு தூங்க ஓரா தூங்க நானு தூங்கலையே, நீ தூங்க மீறும் தூங்க நீங்க தூங்கலையே. காணாத கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வெத போட்டு விளைஞ்ச பயிறு வீணா போயிடுமா. ஒரு தூங்க ஓரா தூங்க நானும்